வெல்கம் பேக் டு ஈஸி ஸ்கல்லரி. இன்றைக்கி சிக்கன் முர்த்தபக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இது பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து இது பிசைய ஆரம்பிச்சிடலாம். இது பரோட்டா மாவு மாதிரி பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. இதை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு கடைசியாக 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து இதை நல்லா பிரட்டி விட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம மாவு ரெடியாக இருக்குது. இது அப்படியே 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங் பார்த்துடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் 2 நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கிறேன். 1 நறுக்கின பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இதை ஒரு தடவை வதக்கிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் கருவேப்பிலை, 1 நறுக்கின தக்காளி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுத்து இதில் சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் சிக்கனை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இதில் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூடவே நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா சிக்கன்லேருந்து வர தண்ணியே போதுன்னா விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம சிக்கன் நல்லா வெந்துருச்சு. கடைசியாக இதில் கொத்தமல்லி சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஸ்டஃபிங் ரெடியாக இருக்குது. அடுத்து நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். மாவு நல்லா ஊறிடுச்சு. இது சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதை நான் முதல்ல பிரிச்சுக்கிறேன். இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை சப்பாத்தி மாவு மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மீடியமான சைஸில் தேய்ச்சிக்கிறேன். இதை நல்லா இந்த மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்பில் தேய்ச்சிட்டு ஒரு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த முட்டையை இந்த மாவு சுற்றி ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். நம்ம வச்சுருந்த ஸ்டஃபிங்கை சென்டரில் வச்சுக்கிறேன். இப்போ நம்ம மேலேயும் கீழே மடிச்சிடலாம். சைடில் முட்டையை தடவிட்டு சைட்லேயும் மடிச்சிக்கிறேன். இந்த மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்பில் செஞ்சு பேனில் வச்சிடுறேன். இதை சுற்றி எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இதே மாதிரி எல்லா சைடும் வேகணும். இந்த மாதிரி சைட்லலாம் நல்லா வேக வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ எல்லா சைடும் வெந்துருச்சு. நம்ம சிக்கன் முர்த்தபாக் ரெடி. பாருங்கள், உள்ளெல்லாம் சிக்கன் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இது சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye bye.